பிரபு. ஆக்சுவலா வந்து நம்ம அந்த நான் கோவில் இருக்கும்போது இந்த கந்தம் 2ல 10வது அத்தியாயம் கடைசி அத்தியாயத்துல நான் கொஞ்சம் ஒரு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அந்த டைம்ல கிளாஸ் எடுக்க முடியல. அது வந்து கொஞ்சம் வேலை எடுக்க முடியாம போச்சு. அது வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டு இப்ப கடைசியா மாதாஜி வந்து விக்ரம் மாதாஜி வந்து 3வது கண்டத்துல 2வது அத்தியாயத்தில் தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை முடிச்சுட்டு அது உள்ள போயிடலாம். ஓகேங்களா? இரண்டாவது கந்தம் அத்தியாயம் 10 பதம் 46. நீங்க யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இவ்விடத்தில் சுருக்கமாக விவரிக்கப்பட்டுள்ள படைப்பு மற்றும் அழிவை பற்றிய இம்முறையை பிரம்மாவின் ஒரு பகலுக்குரிய கட்டுப்பாட்டு விதியாகும். எதில் பௌதிக இயற்கை களையப்படுகின்றதோ அம்மகத்துவத்தின் படைப்பு கூட இதுவே கட்டுப்பாட்டு விதிமுறையாக உள்ளது. இந்த 2வது கண்டத்துல 10வது அத்தியாயத்துல கடைசி அத்தியாயம் இது. இதுல மொத்தம் 51 பதம் இருக்கு. இந்த பதத்துல நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இதுல கடைசியா வந்து இந்த பதம் ரொம்ப விசேஷமானது. இதுல வர இந்த 45 பதத்துல இருந்து இந்த 51 பதம் வரைக்கும் இந்த 6 பதமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம் அது. அதுல இது என்ன சொல்லப்படுதுன்னா, இவ்விடத்தில் சுருக்கமாக விரிவாக்கப்பட்டுள்ள படைப்பு மற்றும் அழிவை பற்றி இம்முறையை பிரம்மனின் ஒரு பகலின் கூறிய கட்டுப்பாட்டு விதியாகும். இதில் பௌதீக இயற்கை கலக்கப்படுகிறது. அந்த மகத்தின் படைப்பையும் கூட இதுவே கட்டுப்பட்ட விதியாக உள்ளது அப்படின்னு சொல்லப்படும். ஸ்ரீமத் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல 1 ஞானத்துல பகவான் ரொம்ப அழகா படைப்பை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு. சரிங்களா? ஒரு யுகமா நான் யோகமாயா சக்தியில அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்றத அந்த அத்தியாயத்தை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கார் ஒரு பதம் மூலியமா. அதுல பிரம்மாவுடைய லைஃபும் நாம பார்த்தோம். பிரம்மாவுடைய லைஃப் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கல்பன்றது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய பகல் பொழுது அப்படின்றோம். அதே மாதிரி இரவு பொழுது வரும்போது நாம எல்லாருமே அப்போ எல்லா லோகங்களும் எல்லா இதுகளும் பகவானுக்குள்ள போயிடுன்றத நாமும் இந்த பிரபுபாதா வந்து அந்த அத்தியாயத்தில் நமக்கு பொருள் உரையை ரொம்ப அழகா விளக்குறையில கொடுக்குறாரு. இப்ப நாம இதுல இருந்து ஒண்ணு இப்ப எல்லாருக்கும் தெரியும், கல்பம் தெரியும். இப்ப நம்ம தமிழ் வருடங்கள்ல பாத்தீங்கன்னா எத்தனை வருடம் சொல்லுவாங்க நம்ம தமிழ் வருடங்கள்? ஹரே கிருஷ்ணா. தமிழ் வருடம் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்துக்கு ஒரு பேர் இருக்கு இல்லைங்களா? இப்ப 14 மனுக்கள் இருக்காங்கன்னா 14 மனுக்கள்ல ஒரு மனுக்களுடைய இப்ப நம்ம 7வது மனுக்கள்ல இருக்கிறோம். அது மாதிரி தமிழ் மாதங்கள்ல 60 மாதங்கள் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி கல்பத்துல எத்தனை கல்பம் இருக்கு தெரியுங்களா? எப்படி மாதங்கள் மனுக்கள் 14 மனுக்கள் 60 கல்பம் நம்ம இது 60 மாதம் சொல்றோம். தமிழ் மாதம் சொல்லுவோம் நாம இல்லைங்களா? அதே மாதிரி சமஸ்கிருத்லயும் உண்டு. சமஸ்கிருத்லயும் அது வேற பேர்ல வரும். 60 தமிழ் மாதங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி கல்பத்துல இருக்கு 60 வருடங்களா மாதங்களா? வருடங்கள் தானே மாதங்கள் வருடங்கள் 60 வருடங்கள் 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி மனுக்கள்ல வந்து 14 மனுக்கள் இருக்காங்க. அந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த 7வது மனுக்கள் நம்ம நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்பத்திலயும் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது கல்பம் இருக்கு, மகா கல்பம் இருக்கு, விகல்பம் இருக்கு. நீங்க யாராவது முன்னாடி படிச்சிருக்கீங்களா? ஏதாவது கல்பம், மகா கல்பம், விகல்பம். இப்ப நாம வந்து நாழிகை சொல்லுவோம், பாகை சொல்லுவோம், கலை சொல்லுவோம், விகலை சொல்லுவோம். பிரம்மாவின் பகல் ஒரு கல்பம், இரவு ஒரு கல்பம், பிரளய காலம் வந்து மகா கல்பம். விகல்பம் அதாவது விகலைன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்ல வந்து நாழிகை, பாகை, கலை, விகலை அப்படின்னு சொல்லுவாங்க. கலை, விகலை. அது மாதிரி விகல்பம்னு ஒண்ணு இருக்கு. அந்த விகல்பத்துல வர்றதான் வந்து பாத்தீங்கன்னா 30 கல்பம் வரும். 30 நம்ம 60 தமிழ் வருடம் சொல்றோம் பாத்தீங்களா? தமிழ் வருடத்துல நம்ம ஒரு வருடத்துக்கு 60 பேர் இருக்கு.
அது மாதிரி 60 வருடங்கள் மாறி திருப்பி வரும், திரும்ப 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 வரும். அது ரொம்ப அழகா நம்ம அந்த அந்த அதை மட்டும் நம்ம கரெக்டா தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அது ஏன் பார்த்தீங்கன்னா அது வந்து நியூமராலஜி படித்தவங்க, அஸ்ட்ராலஜி படித்தவங்களுக்கு ரொம்ப அழகா தெரியும். அதை பத்தி புரிஞ்சுப்பாங்க. அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து நியூமராலஜி படிக்கிறவங்க தெரியாது. அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மாசம் 60 மாசம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து 120 வருடங்கள் சொல்லுது வேதம், நம்முடைய லைஃப், இந்த கலியுக லைஃப். ஆனா யாருமே வந்து அந்த வாழ்க்கை கிடையாது. எல்லாமே அந்த சராசரி வயசு 65 அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்பத்துல வந்து கிருஷ்ணா கல்பத்துல ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். கல்பம்னா என்ன, மகா கல்பம்னா என்ன, விகல்பம்னா என்ன, அப்புறம் வந்து 30 கல்பம் என்ன, அந்த 30 கல்பத்தோட என்னென்ன சாராம்சம் நடக்குது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு எடுத்து வச்சிருக்கேன், அதை பார்ப்போம். கல்பம் என்ன, பிரம்மாவின் ஒரு பகல். அது நமக்கு ஆல்ரெடி நாம வந்து சில பிரபுபாத 4வது அத்தியாயத்திலே நமக்கு ரொம்ப விரிவா கொடுத்திருக்கிறார். அது வந்து காலம் வந்து பாத்தீங்கன்னா 40, அதாவது சுருக்கமா சொன்னா 432 கோடிகள் ஆண்டுகள். அது நம்முடைய மாநில, அதாவது பூமியோட கைட்டு வச்சு உயிரினங்களை வச்சு சொல்றது 432 கோடி. ட்ரில்லியன் இயர்ஸ் சொன்னப்ப 4.32. இதை வந்து நாம 4வது அத்தியாயத்தை கொஞ்சம் படிச்சிருக்கிறோம். இது பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. கல்பத்துல 1000, அதாவது ஒரு திவ்யயுகம், 1000 திவ்யயுகம், அதாவது மகா யுகம், சதுரயுகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது 1000 சேர்ந்தது ஒரு கல்பம். இது நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்து முன்னாடியே நாம இதை படிச்சிருக்கோம். 4,32,000 வருஷங்கள் நம்ம சொல்லப்படுது ஒரு கல்பம். அதுலயும் நாம ஆட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுழற்சி, ஒரு ரவுண்டு வர்றதுக்கே வந்து 43,20,000 வருடங்கள் வருது. இந்த சதுரயுகம் ஒரு கல்பம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. இது பிரளயம் ஏற்படுது. அதே மொத்தத்துல 432 கோடிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்பம் அப்படின்னு நம்ம ஸ்டார்டா சொல்லலாம். இந்த 1000 யுகங்கள் சூழ்ச்சி அப்படிலாம் சொல்றதோட 432 கோடி ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கல்பம். அதே மகா கல்பம் சொல்லும் போது பிரம்மாவுடைய ஆயுள், அதாவது மகாகல்பம் வந்து பிரம்மாவின் மொத்த வாழ்நாளில் மண்டத்தை முழுமையாக ஆயுள் காலத்தை குறிக்கும் மிகப்பெரிய கால அளவாகும் சொல்லப்படுது. ஒரு கல்பம் அல்லது 1000 பிரம்ம வருடங்கள் ஆகும் சொல்லப்படும். ஒரு பிரம்மா வருடம் என்பது 360 பிரம்ம நாட்கள், அதாவது பகல் இரவு கொண்டது. மொத்த ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகா கல்பத்தின் மொத்த காலம் ஏறத்தாழ வந்து 311.04 லட்சம் கோடி, அதாவது ட்ரில்லியன் இயர்ஸ் சொல்றது நம்ம சொல்லப்படுது. இது நம்ம பகவத்கீதையில சில பிரபுபாதா நமக்கு அது விளக்கம் கொடுத்திருக்கிறார். மகாகல்பத்தின் முடிவில் பிரம்மா மரணம் அடைந்து அந்த முற்றிலும் அழைத்து பிரம்மத்தின் பரம்பொருளில் அதாவது ஒடுங்கும். இது மகா பிரயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா மகாகல்பம். இது விகல்பம் சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த விகல்பம்ன்றது இப்ப நம்ம நாழிகை வினாடி அப்படின்னு சொல்றோம்ல, வினாடிக்கு வந்து விகலைன்னு சொல்லுவோம். அந்த விகலை தான் விகல்பம் சொல்லிட்டு இங்க ஒடுக்கப்பட்டுதான். விகல்பம் என்றால் இந்த நம்மளுடைய சனாத தர்மத்துல கால அளவை கொடுக்கும் போது கல்பத்தின் அதாவது மகா கல்பத்திற்கும் இடைப்பட்ட ஒரு அழகான, அதாவது சற்று மாறுபட்ட படைப்பு குறிப்பாக அமையும். என்ன சொல்றேன்னா சில கல்பகாலத்தில் வந்து பாத்தீங்கன்னா கற்பகம் என்றும் பிரம்மாவின் வாழ்நாள் மகா கற்பம் என்றும் குறிப்பிடுகின்றன. இப்போ 30 கல்பம் நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ் வருடங்கள் எப்படி 60 வருடங்கள் சொல்றோமோ அதே மாதிரி கல்பத்துக்கும் ஒரு கல்பத்துக்கும் 30. அதை வந்து அதே வரும். எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம வந்து அகண்ட பாரதத்துல இந்த அஸ்ட்ராலஜி படிக்கிறவங்க வந்து அந்த 60 மாதத்தை நாம இது பண்ணுவோம், ரொட்டேட்டா படிச்சிருக்கோம். ஏன்னா அதுதான் வந்து முக்கியமான திசை. அதை வந்து மரண காலத்தை குறிக்கும். அந்த திசைக்கு தகுந்த மாதிரி, அந்த கிரகங்கள் தகுந்த மாதிரி அந்த தமிழ் வருடங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்டா குறிப்பாங்க. எந்தெந்த வருடங்கள்ல யார் யாருடைய இப்ப மனுக்கள் 7வது மனுக்கள் இருக்குன்னா அந்த மனுக்களோட சாராம்சம் என்ன, அவருடைய குண அதிசயம் என்ன, அவர் என்ன மாதிரி அந்த யுகத்தை கொண்டு போவாருன்றதை நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து நாரத முனி கிட்ட சொல்றாரு,
என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த கலிகாலம் வந்து ரொம்ப கடினமா இருக்கும். இருந்தாலும் 5000 வருஷங்கள் 5000 வருடங்கள் ஆன பிறகு 5000 வருடங்கள் வந்து கலியுகம் ஆரம்பிக்க அதிகாரம் ரொம்ப கடினமா இருக்கும். அதே 4500 வருடங்கள் ரொம்ப கடினமா இருக்கும். அதுக்கப்புறம் பகவான் வந்து ஒரு அவதாரம் கொடுப்பார், புவி அவதாரம் கொடுப்பார், ரகசியமான அவதாரம் எடுப்பார். அதைதான் நம்ம வந்து பகவான் சைத்தன்யர் 450 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தார். அந்த அவதாரம் எடுத்த பிறகு எல்லாமே நாம சங்கீர்த்தனம் பண்ணி, அந்த யார் நாம சங்கீர்த்தனம் பண்ணி இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து பக்தி மார்க்கத்துல இருப்பாங்க, பகவானுடைய அரவணைப்புல இருப்பாங்கன்னு சொல்றது நாரத முனிகிட்ட பிரம்மா வந்து சொல்லிட்டே இது பண்றாரு. அப்போ அந்த 4500 வருஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடுமைகள் அனுபவிப்பாங்க. இந்த 4500 வருடங்கள் அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்த பிறகு அந்த கலிகாலம் வந்து ரொம்ப அழகா சிறப்பா வந்து அந்த அதிகமா குறைஞ்சிட்டே வரும். அதுக்கப்புறம் வந்து 10,000 வருடங்கள் பாத்தீங்கன்னா, அந்த 5000 வருடங்கள் கழிஞ்ச பிறகு அந்த 10,000 வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றாங்க. அது பிரம்மா சொல்றார் நாரத முனிகிட்ட. அது பகவானுடைய அரவணைப்புல அவருடைய அனுகிரகத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து ரொம்ப அழகா வந்து சுகமாக வாழ்வாங்க. அந்த வாழ்நாள்லயே அவங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்றது பிரம்மா வந்து நாரத முனிகிட்ட விளக்குறார். அது போல இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, படைப்பின் வகைகள் தத்துவங்களுப்படி சித்து, அதாவது 3 வகையாக பிரிக்கப்படும். அந்த தத்துவம் 3 வகையாக விகல்பம் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. மகாகல்பம் மூல பிரகிருதி, அதாவது பிரம்மாவரை உண்டாக்கும் சித்தியை குறிக்கும். கல்பம் பிரம்மாவின் ஒரு நாளில் அண்டம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு ஒடுக்குவதை குறிக்கும். ஆனா விகல்பம் ஒரு உரைகைப்படி பிரம்மா முதல் சதாசிலர் வரையில் பல கால அளவுகள் அல்லது பலவராக விரிவடையும் உணர்வு நிலையை குறிக்கலாம். இது நிர்விக கல்பம் சொல்லப்படுது. அதே கடவுளின் தூய அறிவு சற்று விகல்பம் அந்த அறிவின் செயல்பாடு போன்றவற்றை தத்துவத்தின் கருத்துக்களாக தொடரும். இந்த விகல்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து 60 பிரிக்கிறாங்க. இது ஒரு PDF இது ஒரு எக்ஸல்ல போட்டு நான் வச்சிருக்கேன். இதை பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 30 கல்பம் இருக்கு. இந்த கல்பத்துல ஒண்ணு இல்ல. இப்ப நம்ம ஒரு 5வது கல்பம் பார்ப்போம். ஒரு 6வது கல்பம் பாத்தீங்கன்னா பிராணகல்பம் சொல்லப்படுது. அந்த பிராணகல்பத்துல வந்து உயிர் சக்தி முதன்மை படைக்கப்பட்ட கல்பம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கல்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ரொம்ப அழகா ஒரு தேவர்களையும், அதாவது தேவ ரிஷிகளை பற்றி சிறப்பு கொடுத்து அதுல இருந்து யாரு இந்த கல்பத்துல எப்படி இருப்பாங்க. இப்போ ஒண்ணு இல்ல, 8வது கல்பத்துல பாருங்க, அதாவது கந்தர்வ கல்பம் சொல்லப்படுது. அந்த கல்பம் மன்மதன், அதாவது காமதேவன் அல்லது ஒரு கந்தரவன் முதலிமை பற்றி அதை பற்றி சிறப்பு பற்றி அந்த கல்பம். அந்த கல்பத்துல வந்து இந்த சிறப்பு இருக்கும். இப்ப இந்த கலிகாலத்திலையும் திவ்ய யுகத்துல வந்து 4 பிரிக்கிறோம் இல்லைங்களா. திவ்ய யுகத்துல 4 யுகங்களா வருது. ஒரு திவ்ய யுகம் சொல்றது 4 யுகங்களா பிரியுது. அந்த 4 யுகங்கள்ல முதல் யுகம் சத்திய யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நாம வந்து 10,000 வருடங்கள் 5,000 வருடங்கள் 1,00,000 ஆண்டுகள் வாழ்வாங்க இல்லைங்களா. அதே மாதிரி பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க, நல்ல ஞாபக சக்தி இருக்கும். அதே 2வது யுகத்துல பாருங்க, நிறைய யாக குண்டங்கள்லாம் போட்டு நிறைய 10 16 எல்லாம் போட்டு அந்த கல்பத்துல பண்ணுவாங்க. அந்த யுகத்துல பண்றாங்க. இது மாதிரி 4 பிரிக்கிறோம் இல்லைங்களா. 4 யுகங்களை பிரிவுது. ஒரு அதே மாதிரி 1000 சுயற்சி ஒரு திவ்ய யுகத்துக்கும் வருது பாத்தீங்களா. அந்த ஒரு கல்பம் தான் இந்த கல்பம். இப்ப நாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 12வது கல்பத்துல நாம இருக்கோம். இது வந்து 3வது சுயற்சி. 3வது சுயற்சியில 12வது கல்பத்துல நாம இருக்கின்றது வேதத்துல ரொம்ப அழகா ரித்துவத்துல ரொம்ப அழகா பேசுறது. அந்த 12வது அது நம்ம இப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா 12வது கல்பத்துல வந்து என்ன வருதுன்னா சரஸ்வதிய கல்பம் அப்படின்னு சொல்றது. சரஸ்வதி தேவியை கொண்ட தொடர்பு நிகழ்வு கடத்த கல்பம். இந்த காலத்துல வந்து ஞானம் தான் ரொம்ப சிறந்தது இந்த கல்பத்துல. அதனால ஞானம் ஏன் சிறந்தது, ஞான யுகத்துல நாம பகவானுக்கு முழுமையாக பக்தி கொடுக்கலாம். அதுதான் நம்முடைய பகவான் சைத்தன்யர் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வேதம் படிக்கிறது கூட கடினமா இருந்தா கூட பரவாயில்ல, நாம சங்கீர்த்தனை பண்ணுங்க, பகவானுக்கு நாம சங்கீர்த்தனை பண்ணாவே போதும் அப்படின்றது பகவான் சைத்தன்யர் வந்து நமக்கு வந்து 450 வருஷத்துக்கு முன்னாடி சரிங்களா. கல்பம் வந்து எப்படி பாருங்க, எப்படி எல்லாம் பிரிச்சிருக்காங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி யாராவது படிச்சிருக்கீங்களா இது? இல்லைங்க பிரபுஜி, இப்பதான் பாக்குறோம் இது. இல்ல பிரபு.
இப்பதான் இத பத்தியே பாக்குறோம். ரிக்குவேதத்துல ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க. இதோட விரிவை தேடி தேடி கண்டுபிடிச்சு எடுத்து சரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு அது அங்க கோவில் இருக்கும் போது இதெல்லாம் தேடி எடுத்தேன். ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க. ஒரு கல்பத்துக்கு என்னென்ன நடக்கும்ன்றதையும் அது ஒரு தனி ஒரு பார்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா வியாசர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிக்குவேதத்துல ரொம்ப அழகா பிரித்து கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் வந்து நமக்கு வரப்பிரசாதங்கள்லாம். அப்போ இந்த யுகத்துல நாம எப்படி இருக்கணும், அதே மாதிரி அதுக்கு அடுத்த 14வது கல்பத்துல பாத்தீங்கன்னா கருட கல்பம்னு சொல்லுவாங்க. அதாவது கருடம் தொடர்பான நிகழ்வுகள் அல்லது அதன் பொருட்களை பேசப்படும் கல்பம்னு சொல்லப்படுது. இப்போ வந்து டைனோசர் வந்தது ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி, 1,00,000 ஆண்டுகள் முன்னாடி, 10,000 ஆண்டுகள் முன்னாடி நிலத்துல தோணுனா வந்து டைனோசர் முட்டை கிடைக்குது, அந்த முட்டை கிடைக்குது, இந்த முட்டை சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து இந்த மாதிரி ஒரு கல்பத்துக்கு மாற மாற அந்தந்த தகுந்த மாதிரி நம்ம பூமியில நிறைய இந்த மாதிரி கிடைக்கும். இந்த இதை வந்து கருடனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். கருடனோட ஆதிக்கம் வந்து அந்த கல்பத்துல வந்து ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஒரு தேவர்களை வச்சு ரொம்ப அழகா வந்து அந்த 30 கல்பத்துக்கும் ஒரு தேவர்களை பிரித்து நாம வந்து அந்த மாதிரி சிறப்பு. இப்ப நாம இருக்கிறது வந்து 12வது கல்பத்துல நாம இருக்கின்றது ஒரு ருக்குவேதத்துல நான் படிச்சாரு. ரொம்ப அற்புதமா இருக்கு. அப்ப நம்ம பாத்துக்கோன்னா கல்பம், மகா கல்பம், விகல்பம். விகல்பத்துல வந்து 30. அப்ப நாம என்ன சொல்லுவோம் பாத்தீங்கன்னா நாழிகை, சரிங்களா, நாழிகை சொல்லுவோம். அதுக்கப்புறம் கலை சொல்லுவோம். அதுக்கப்புறம் விகலை சொல்லுவோம். பாகை கலை தரவ சொல்லிட்டேன். பாகை கலை விகலை, பாகை கலை விகலை. நொடிதான் நம்ம விகலை சொல்றோம். அந்த நொடியில வர்றதுதான் வந்து விகல்பம். அந்த விகல்பத்துல 30. அப்போ பிரம்மாவுடைய லைஃப் நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. நாமெல்லாம் அந்த பிரம்மாவுடைய ஒரு செகண்ட் யுகத்துல அந்த செகண்ட்ல 30 கல்பம் வருது. அந்த 30 கல்பத்துல நாம எந்த இடத்துல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா 12வது கல்பத்துல இருக்கு. அப்போ உண்மை எவ்வளவு இருக்கு பாருங்க. இது மாதிரி 1000 சுயற்சி சேர்ந்ததுதான் வந்து ஒரு கலை. அந்த ஒரு கலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் 60 30 கலை. 30 சேரும் போது ஒரு பாகை. 30 பாகை வந்து பாத்தீங்கன்னா அதே 30 பாகை திருப்பி ரவுண்டு வரும்போது தான் ஒரு நாளிகை. அப்போ பிரம்மாவுடைய ஒரு நாளிகை சொல்லப்படும். நாம பகவத்கீதையில சொல்லும் போது பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா என்ன சொல்லி கொடுத்தாரு பாத்தீங்கன்னா விளக்குறையில ஒரு கல்பம்னா என்ன, ஒரு மனுவந்திரம்னா என்ன, எத்தனை மனுக்கள் இருக்காங்க, அதே மாதிரி திசீகுணா என்ன அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா ருக்குவேதத்துல என்ன சொல்லப்படுதுன்னா ஒரு நொடி கூட பிரம்மாவுடைய ஒரு நொடியில நாம எங்க இருக்கிறோம், பிரம்மாவுடைய ஒரு நொடியில எங்க இருக்கிறோம் சொல்றாரு. அப்போ இது மாதிரி 30 நொடி பிரம்மாவுடைய 30 நொடியில நாம எங்க இருக்கிறோம். ரொம்ப அது விஞ்ஞான பூர்வமா அதுல ரொம்ப அடக்கிக்கிறாங்க. ஆனா அது படிக்க நிறைய விஷயங்கள் அதை தெரிஞ்சுக்காது. சரிங்களா? ஸோ நம்ம படைப்பு எல்லாம் பாருங்களேன், பகவானுடைய படைப்பு எப்படிப்பட்ட படைப்பு பாருங்க, புரிஞ்சுக்கவும் முடியாது. இதெல்லாம் வந்து ரொம்ப கடினம். அதான் வந்து வியாசர் ரொம்ப அழகா பிரிச்சு கொடுத்துருக்காரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நூல் உண்மை. முதல்ல அவங்க எல்லாம் வந்து கத்தி யுகத்திலையும் சரி திராவிட யுகத்திலும் பாத்தீங்கன்னா எல்லாமே மெமரியில இருக்கும். நமக்கு இந்த மாதிரி புத்தகம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அது 4வது வேதத்தை 4ஆ பிரிச்சு 3 பிரிச்சாரு. அதுக்கப்புறம் அதர் வேதம் பிரிச்சு ரொம்ப அழகா நமக்கு கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம இதுக்காக தான் நான் அந்த கிளாஸ் எடுக்க ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா கடைசி எடுக்க முடியல. அது வேலையும் அந்த மாதிரி வந்து சரி ஓகே. படிக்கவா பிரபுஜி? இல்ல மாதாஜி இருங்க மாதாஜி. அதாவது 3வது கங்கம் 3 அத்தியாயம் 2. நாம இன்னைக்கு உஷா மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா கங்கம் 3ல ஆரம்பிச்சுட்டாங்க. முதல் அத்தியாயம் முடிச்சுட்டுன்னு எனக்கு சொன்னாங்க. அதனால நானும் 2வது அத்தியாயத்துல நீங்க தொடங்க பிரபுஜி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சரி, நீங்க புக் வச்சிருக்கீங்களா? கங்கம் 3 வச்சிருக்கிறோம் பிரபுஜி, படிக்கிறேன். ஓகே. இதுல முதல் ஸ்லோகத்துல படிக்கும். அத்தியாயம் 2. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நினைவு. இது பாகவத பிருஷ்ட சத்ராபார்த்தம் பிரியாஸ்ரயாம்
प्रतिवक्तुं न शोक्सेह औकन्त्यास्मारिस्तेश्वरः. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், சிறந்த பக்தரான உத்தவர் பிரியமுள்ளவரை ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய செய்தியை கூறும்படி விதுரரால் கேட்டுக் கொள்ளப்பட்ட பொழுது பகவானை நினைத்ததனால் உண்டான பிரிவாற்றமையால் உத்தவரால் உடனே பதில் கூற முடியவில்லை. பிரபுஜி, அடுத்தது படிக்கிறேன். யத் பஞ்சஹாயனோ மாத்ரா பிராதர் ஆசாய யாசிடக தன்னைச்ச ரசயன் யஸ்ய ஸ்பர்யாம் பாலலீலையா. மொழிபெயர்ப்பு. அவர் 5 வயது நிரம்பிய பாலகனாக இருந்த போதிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தொண்டில் மிகவும் ஆழ்ந்து விட்டவராக இருந்ததால் காலை உணவுக்கு அவரது தாயாரால் அழைக்கப்பட்ட பொழுது அதை அவர் விரும்பவில்லை. பொருளுரை. உத்தவர் பிறப்பிலிருந்தே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இயல்பான பக்தராக அல்லது முக்தியடைந்த ஆத்மாவாக நித்திய சித்தர் விளங்கினார். அவரது இளம் பிராயத்திலும் கூட அவரது இயற்கையான சுபாவத்தினால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தொண்டு செய்து வந்தார். அவர் கிருஷ்ணரின் உருவ பொம்மையுடன் விளையாடும் பொழுதும் கூட அவற்றுக்கு உடையணிவித்தும் உணவளித்தும் வழிபட்டும் சேவை செய்து வந்தார். இவ்வாறாக அவர் உன்னதமான தொண்டில் மனம் ஆழ்ந்தவராக இருந்தார். இவை ஒரு நித்திய சித்தருக்குரிய அறிகுறிகளாகும். நித்தியமாக முக்தி பெற்ற ஆத்மா ஒருவர் பகவானை ஒருபோதும் மறப்பதே இல்லை. பகவானுடன் நமக்குள்ள நித்திய உறவை விழிப்புறச் செய்வதற்காகவே மனித வாழ்வு உள்ளது. ஜீவராசிகளின் இந்த இயல்பான சுபாவத்தை விழிப்புற செய்வதற்காகத்தான் அனைத்து சமய விதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவ்விழிப்புணர்ச்சி எவ்வளவு விரைவாக ஏற்படுத்தப்படுகிறதோ அவ்வளவு விரைவாக மனித வாழ்வின் நோக்கம் நிறைவேறும். நல்ல ஒரு பக்தனின் குடும்பத்தில் உள்ள குழந்தைக்கு பல வழிகளில் பகவானுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைக்கிறது. பக்தி தொண்டில் முன்னேறியுள்ள ஆத்மாவிற்கு இத்தகைய ஒரு பக்தனின் குடும்பத்தில் பிறக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. இது பகவத்கீதை 6.14 உறுதி செய்கிறது. சுசீனாம் ஸ்ரீமதாம் கேகே யோக பிராஸ்தோ விஜாயத்தேக. விழுந்த பக்தனும் கூட நல்ல நிலையில் உள்ள ஒரு பிராமணனின் குடும்பத்தில் அல்லது வணிகனின் குடும்பத்தில் இருக்கும் வாய்ப்பை பெறுகிறான். குறிப்பாக இத்தகைய குடும்பங்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாடு ஒழுங்காக நடைபெற்று வருவதால் ஒருவரது இறை உணர்வை விழிப்புற செய்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. தந்தை செய்யும் வழிபாட்டு முறையை குழந்தையும் சுலபமாக கற்றுக்கொள்கிறான். பஞ்சராத்திரிகா முறை பக்தி பூர்வமான ஆலய வழிபாட்டில் மக்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. இதனால் ஆன்மீக முன்னேற்றம் அடையாதவர்களும் கூட பகவானின் பக்தி தொண்டை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை பெறுகின்றனர். சிறு வயதில் பரிசித்து மகாராஜனும் கூட கிருஷ்ண பொம்மைகளுடன் விளையாடுவது வழக்கம். இந்தியாவில் நல்ல குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு கிருஷ்ணர், ராமர் போன்ற பகவானின் பொம்மைகள் விளையாடுவதற்கு கொடுக்கப்பட்டு வருகின்றன. அல்லது சில சமயங்களில் தேவர்களின் பொம்மைகள் கொடுக்கப்படுகின்றன. இதனால் பகவானுக்கு தொண்டு செய்யும் இயற்கையான மனப்பாங்கை அவர்கள் விருத்தி செய்து கொள்ள முடியும். பகவானின் கருணையினால் எமக்கும் எமது பெற்றோர்களால் இதே வாய்ப்பு அளிக்கப்பட்டது. எமது ஆரம்ப வாழ்வு இக்கொள்கையை தான் அடிப்படையாக கொண்டிருந்தது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த இடத்துல முதல் பதம் பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், சிறந்த பக்தரான உத்தவர் பிரியமுள்ளவனான பகவான் கிருஷ்ணரை பற்றிய செய்தியை கூறும்படி விதுரரால் கேட்டுக் கொள்ளப்பட்டு பொழுது பகவானின் நாள் உண்டான இவற்ற நாள் உத்தரவுகளால் உடனே பதில் கூட புரியவில்லை. இந்த ஃபர்ஸ்ட் பதம் ரொம்ப அழகா. ஆனா இதுல பிரபுபாதா நமக்கு அதுல பொருள் உரையில விளக்கு உரை கொடுக்கல நமக்கு. ஏன்னா அவரும் கொஞ்சம் தக்காய்பட்டார் கொடுக்குது இதுல பிரபுபாதா கூட. ஏன்னா அங்க வித்தவரால உடனே சொல்ல முடியல. ஏன்னா அவருடைய இளைய பருவ காலத்துல பாத்தீங்கன்னா உத்தவர் கூடவே இருந்தார். அர்ஜுனன் கூட கூடவே இல்லை, உத்தவர் தான் கூடவே இல்லை. அது எதை சொல்ல முடியும்?
பகவானுடைய லீலையை எந்த இதை சொல்ல முடியும் இல்லைங்களா? அதனால அந்த இடத்துல அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாம அப்படியே நிக்கிறார். தகித்துப்பீங்க, எதை சொல்றது பகவான் லீலை? நிறைய லீலை பண்ணியிருக்காரு பகவான் இந்த இளைய பருவத்துல. அது யசோதாயெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து, நான் ஒரு புக்கு வச்சிருக்கேன், அந்த புக்கில் நான் படித்தேன், அதை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும் அவர் லீலை பார்க்க. இந்த புக்கு எடுக்கிறப்போ யசோதாயோட மகிமையை அந்த அதே மாதிரி உத்தவர் பார்த்தீங்கன்னா அதை ரசித்தவர். பலராமர் ஐயாவும் சரி, உத்தவரும் சரி, அந்த இளைய பருவத்திலிருந்து, குழந்தை பருவத்திலிருந்து கூடவே இருந்தவங்க. அதனால இந்த இடத்துல வந்து உத்தரால இது எதை வச்சு நம்ம சொல்ல முடியும், எந்த லீலையை சொல்ல முடியும்னு சொல்லிட்டு கடைசிக்கிறார். ஆனா அதே வந்து சில பிரபுபாதா பாருங்க, அதுக்கு விளக்கு ஒரு துடிக்கவே இல்லை அந்த ஸ்லோகத்துக்கு. ஆனா அதே இரண்டாவது ஸ்லோகத்துக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. இப்ப நம்ம வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பொம்மை வச்சு விளையாடுவோம். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மொபைல வச்சு கொடுத்துறோம். மொபைல கொடுத்து அந்த மூஞ்சில வச்சு முகமே நல்லா இருக்காது. அந்த ஆப்ல இருக்கும், அந்த மொபைல்ல உள்ள ஆப்ல ஒரு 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 குரங்கு எடுத்துக்கிட்டு அந்த குரங்கு முகமே வேற மாதிரி இருக்கும். ஒரு வாத்து எடுத்தா வாத்து முகமே வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பையனோட குழந்தையோட முகத்தை பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணிக்கலாம். அதை வச்சு காமிச்சு நம்ம வந்து அது அது மாதிரி ப்ரோக்ராம்லாம் வச்சு நமக்கு மொபைல் வச்சிருக்காங்க. அதை நம்ம குழந்தைங்களை காமிச்சு நம்ம என்ன பண்றோம், அது விளையாட விடுறோம். ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பகவானுடைய வீட்டுங்களை இப்போ எல்லாம் எங்க வீட்டுல இருக்கு. தேக்குல வந்து பாத்தீங்கன்னா சில வீட்டுல சந்தனத்துல இருக்கும், சில வீட்டுல தேக்கு இருக்கும். எங்க வீட்டுல தேக்குல இருக்கு. ரொம்ப அழகான இவ்வளவு பெரிய பொம்மை, ஒரு ஆண் பொம்மை ஒரு பெண் பொம்மை இருக்கும். அதே மாதிரி ஒரு கிருஷ்ணர் பொம்மை இருக்கும், ஒரு இவரோட பொம்மை இருக்கும், சிவபெருமானுடைய பொம்மை இருக்கும். வீட்டுங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. எல்லாரும் வீட்டுக்கும் பெரும்பாலும் வீட்டுல இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி அதை வச்சு விளையாடுவாங்க, சொப்பு வச்சு விளையாடுவாங்க குழந்தைங்க. ஆனா இப்ப இருக்க பிள்ளைகளுக்கு அது கிடையவே கிடையாது. அந்த ஞானமே கிடையாது. அதான் பாத்தீங்கன்னா கொனார கோவில்ல, பூரி ஜெகநாத் கோவில் பக்கத்துல அந்த ஊர்ல கொனாரக்குன்னு ஒரு ஊர் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ஒரு குழந்தைய பெற்று எடுத்துக்கிறதுக்கே வந்து இப்ப உள்ள தம்பதிகள் ரொம்ப யோசனை பண்றாங்க. அடுத்த வருஷம் பெற்றுக்கலாம், அடுத்த வருஷம் பெற்றுக்கலாம், அடுத்த வருஷம் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுறாங்க. அதனாலதான் வந்து இதேதான் வந்து பாத்தீங்கன்னா சங்க காலத்துல இது மாதிரி நடந்தது. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணாங்கன்னா ஆண் பெண் ஒரு பொம்மையை உருவாக்கி அதுக்கு ஆடை இல்லாமல் ஒரு பொம்மை உருவாக்கினார். பெண்களுக்கு அந்த கூட்டம் வரக்கூடாது, ஆண்களுக்கு என்ன அப்படின்ற வர வச்சு அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா இந்த சூரியனார் கோவில்ல, குணார கோவில்ல பாத்தீங்கன்னா அந்த 64 காம கலைகளை வந்து ரொம்ப அழகா சிற்பமா பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கோவிலும் அது மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொபைல் மூலியமா தவறான வழியில பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொம்மைகள் மூலியமா நம்ம அந்த காலத்துல அழகா பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன் அது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான இடம் அது வரும். அது அதை படிக்கும் போது இதுதான். அது மாதிரி பொம்மைகளை வச்சு நாம வந்து இப்போ விளையாடிட்டு இருக்கோம். ஆனா இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மொபைல், மற்றபடி லேப்டாப்பு, இந்த மாதிரி வெளியே சுத்துறது, இந்த மாதிரி குழந்தைகளை போய் கொண்டு போய் காட்டுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து வச்சு. ஆனா யசோதாய் வந்து ரொம்ப அற்புதமா வந்து பகவானுக்கு யசோதாய் வந்து பாத்தீங்கன்னா போன பிறவில இப்போ நம்முடைய 8 வசுக்கள்ல வந்து நிச்சயமான ஒரு வசுக்கள் இருக்காரு. 8 வசுக்கள் பேர் யாருக்கா தெரியுமா? 8 வசுக்கள். பீஷ்மர் 8வது வசு, அது தெரியும். 8வது அவரு பீஷ்மர் வந்து 8வது வசுக்கள்ல வந்து அவர் வந்து அவதாரம் எடுத்தார். அவர் நமக்கு வந்து இங்க நமக்கு பீஷ்மரா பிறந்தார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யசோதா தாயும் சரி, அவருடைய நந்தகோபாலும் சரி, அவங்க 2 பேருமே வந்து வசுக்கள், 8 வசுக்கள்ல அவர் ஒரு வசுக்கள். அவங்க வசுக்கள் வந்து பாத்தீங்கன்னா தாரணைன்னு சொல்லிட்டு ஒரு வசுக்கள் இருக்காரு. தாரணையோட மனைவி பேர் தான் தாரா. அவங்கதான் வந்து யசோதாயா வந்து கேட்கறாங்க. அப்போ வந்து பிரம்மா கிட்ட வந்து 2 பேரும் கேட்கறாங்க, வசுக்கள் கேட்கறாங்க. அந்த வசதி 8 பேருமே போட்டி போடுறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு வந்து தாயா பிறக்கணும், தந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அங்க தேவகி தாயும் வாசுதேவரும் வந்து அது நமக்கு ஸ்ரீமத் பாகவத்தில் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அது நம்ம படிச்சிருக்கோம். ஆனா யசோத தாயும் சரி, நந்தகோபாலும் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கோமா? 8 வருஷத்துல அவங்க ஒரு வசுக்கள் இருக்காங்க. அவங்க பிரம்மா கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி பகவான் வந்து அவதாரம் கொடுக்க போறாரு. பிரம்மா சொன்ன உடனே
நாங்க வந்து அவருக்கு வந்து மகனாக பிறக்கணும், இது மகனாக இது தாயா இருக்கணும், எங்களுக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ளிகேஷன் போடுறாங்க. போட்ட உடனே அவர் பிரம்மாவும் சரி ஓகேன்றார். அதுதான் இங்க வந்து தாரா தான் வந்து யசோதாயா வராங்க. தாரணா வந்து பாத்தீங்கன்னா நந்தகோபாலா வராங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யசோதாயோட அவங்க வந்து அந்த இடத்துல வந்து இன்னொரு பிரம்மா சொல்றாரு, நீ மட்டும் வந்து கிருஷ்ண பகவானுக்கு வந்து தாய் தந்தையை மட்டும் நீ இருக்க முடியாது. ஆனா வந்து பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா 5 விதமான பக்தர்கள் பகவானுக்கு பக்தி கொடுக்குறாங்க, உறவு கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா நீ தாய் தந்தையா இருக்கிறாங்க, ஒருத்தர் தாயா எடுத்துக்கிறாங்க, ஒருத்தர் தந்தையா எடுத்துக்கிறாங்க, ஒருத்தர் மகனா எடுத்துக்கிறாங்க, ஒருத்தர் நண்பனா எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பக்தர்கள் அந்தந்த இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த லீலையில பங்கு உண்டு. யார பிரம்மா சொல்றாரு, இந்த லீலையில எல்லாருக்கும் பங்கு உண்டு. அப்ப இந்திரன் சொல்றான், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. சிவபெருமான் சொல்றார், ஐயன் சொல்றாரு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. நாரதர் சொல்றாரு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. அவருடைய லீலை எல்லாமே போட்டி போடுறாங்க பகவானுடைய லீலையில கண்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவன் குபேரன் சொல்றான், குபேரன் எனக்கும் அப்பதான் பகவான் சொல்றாரு, பிரம்மா சொல்றார், உன்னுடைய மகனுக்கு ஒரு லீலை இருக்கு, முக்கியமான லீலை இருக்கு. அதுல பகவானோட கையால அவன் வந்து கை கிடைப்பான், மறு உரம் கிடைக்கும். ஒரு தாபத்து அது வந்து இப்ப நாரத முனி தாபத்தினால தானே அவங்க வந்து 2 மரமா போயிட்டாங்க இல்லைங்களா. அதுல தாமோதர நம்ம தாமோதர லீலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் உரல்ல கட்டி போட்டாங்க. எப்போ தாய் பட்டோம்னா அவங்க திருப்பியும் அவங்களுக்கு மறு உருவம் கிடக்குது இல்லைங்களா. அதே மாதிரி சொல்றாரு, அவங்களுக்கும் எல்லாருக்குமே பகவானுடைய லீலையில எல்லாருக்குமே உண்டு. ஏன் அது சொல்ல வரோன்னு பாத்தீங்கன்னா, நாம முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்தோம்னா அவருடைய அவதாரத்துல நாமுக்கும் பங்கு உண்டுன்றார். யாரு பிரம்மா சொல்றாரு. நமக்கு முழு நேரம் பகவானுக்கு முழு நேரமா பக்தியை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இது பௌதிகமான உடல். இந்த உடல் அவ்வளவு ஈஸியா கொடுக்க முடியாது. யாரும் நம்மள புகழ்ந்து பேசணும் வச்சுங்களேன். இவர் யாராவது ஒருத்தர் நல்லா அழகா கிளாஸ் எடுக்கிறாங்கப்பா, நல்லா அழகா பேசுறாங்கப்பா, நல்லா அழகா சமைக்கிறாங்கப்பா, நல்லா அழகா இப்படி நம்ம சொல்லிட்டேன்னு வச்சுங்களா, இந்த பௌதிக உடல் என்ன பண்ண தெரியுங்களா, அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்லிடுவாங்க, ஒருத்தர் புகழ்ந்துருவாங்க. புகழ்ந்து பெரிய விஷயங்களை புகழ்ந்துருவாங்க. ஆனா அந்த புகழை கேட்கறாங்க பாத்தீங்களா, அவங்க ரகோகம் சொல்லுவாங்க. அதான் கீழே பிரபுபாதர் சொல்லுவார், என்ன புகழாதீங்கள் அப்படின்வார். எக்காரணம் கொண்டும் கிளாஸ்ல வந்து ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னும் போது அந்த புகழ்ந்தாவே அவர் என்ன சொல்ற தெரியுங்களா, அடுத்த பிறவி நாயாதான் நான் பிறப்பேன்ற. இதுல பிரபுபாதர் சொல்ற, இது எனக்கு பகவான் கொடுத்த வரப்பிரசாதம். இதை நான் எனக்கு சொல்ல வைக்கிற இடத்துல பகவான் சொல்றார், சொல்ல வைக்கிறாரு. என்ன இந்த புகழ் எல்லாமே பகவானுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது. ஏன்னா இந்த உடல் பௌதிகமான உடல். யாரா ஒருத்தர் நம்ம புகழ்ந்தான்னு வச்சுங்களா, இந்த உடல் என்ன பண்ண தெரியுமா, மனம், இந்த புத்தி அங்க போய் சட்டன்னு ஓடிடும். பாவம் அவர் பார்க்க ஒரு கிளாஸ் எடுத்துட்டு போயிடுவார். இவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, நல்லா கிளாஸ் எடுக்கிறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா சமைக்கிறீங்க, அப்படி ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதை உள்வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்க அவங்க. ஆனா யசோதாரி அந்த பௌதிக உடல்ல கிடைக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட உடல் வேணும்னு சொல்லிட்டு யசோதாரி கேட்கிறாங்க. கேட்டு பிரம்மாட்ட கேட்டு பிரம்மா என்ன பண்றா, அதுக்குள்ள பலன் கொடுக்குறாரு. அது ஒரு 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 யசோதாயோட அவங்களுடைய இதை பாருங்க. அதாவது பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை நான் படிக்கிறேன், கொஞ்சம் பாருங்க. ஆயர்குடியில் குழந்தை பிறந்து அசதியில் யசோதா கண்களை முடிக்க, அதாவது மறுவச்சு, அதாவது பிரசவம் பார்த்தவங்க யோகமாய ஏற்படுத்திய உறக்கத்தில் இருந்து விழித்து யசோதாவின் அருகில் இருக்கும் குழந்தையை பார்க்கிறார். யசோதா, இதோ பாரதி, உன் பையன் கழுத்திலே கொடி சுத்திருக்கு, சுத்தி பிறந்த மாமனுக்கு ஆகாதடி. நல்ல வேளை உனக்கு அண்ணன் தம்பி இல்லை, ஆகையே இவனுக்கு மாமனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பிரசவம் பார்த்தவங்க சொல்றாங்க. ஆனா தாயின் கதகதப்புல இருந்த சிசுவிற்கு புன்னகை மலர்ந்தது. பகவான் சின்ன குழந்தைல இருந்து ரொம்ப அழகா, அது ரொம்ப ரொம்ப ரசனையோட சொல்லியிருக்கிறாங்க இந்த புக்குல. அது என்ன சொல்லிருப்பேன்னா, சரியாக கூறினாய் பாட்டி, என் மாமன் கம்சனுக்கு நானே காலன் என மனதுக்குள் வியத்தது. அந்த சிசு தங்கு சக்கரம் கிரீடம் மறைத்து கொசுதூபத்தை மறைக்காமல் கழுத்தில் விட்டிருக்கேனே, அந்த பாட்டி பார்த்து தொப்புள் கொடி தன் தத்துவத்தை புரிந்து கொண்டு உடனே அந்த மாயன் அதே மாயமா இருக்கிறான். ஆக்சுவலா வந்து கழுத்துல வந்து பகவானுக்கு கிரீடத்தோட தான் பகவான் அவதாரம் கொடுக்கிறார்.
அது யோகமாய சக்தி. அது சாதாரண பௌதிக கண்களுக்கு கிடைக்காது. நான் இப்ப சொன்ன பார்த்தீங்க எதுக்கு பௌதிகம் சொல்றோம் பாத்தீங்களா, அது யசோதாய்க்கு கண்களுக்கும் தெரிஞ்சது, ஆனா அந்த பாட்டிக்கு தெரியல கண் சொல்ற. அப்போ யோகமாய சக்தியில நாம எல்லாமே யோகமாய சக்தி தான். நம்மளுடைய அம்சமே வந்து யோகமாய சக்தி மூலியமா நாம இயங்கணும். ஆனா நாம என்ன பண்றோம்னா இந்த பௌதிகமான உடலை வச்சு நாம செயல்படணும். யோகமாய சக்தி எது? நம்மளுடைய ஆத்மா. அப்ப ஆத்ம ரூபத்துல செய்யறோமா? ஆத்ம ரூபத்துல நாம என்ன செய்வோம்? சக்தி ஆனந்தமா நாம் செய்யறோம். பகவான மையப்பற்றி அதுவே பேசுவோம். யாருமே நம்ம பேச மாட்டோம். ஏன்னா பகவான மையப்பற்றலாம். அதுதான் யோகமாய சக்தி. அப்ப அந்த பாட்டிக்கு பௌதிகமான கண்ணோட்டத்தில் இருந்ததுனாலதான் வந்து பகவானுடைய கிரீடம் தெரியல, பகவானுடைய அந்த அலங்காரம் தெரியல, எதுவுமே தெரியல. ஆனா கழுத்துல இருந்த அந்த சூட்சுமம் மட்டும் தெரியும். அதுக்கும் சொல்றாரு பாருங்க. உடனே அதை மறைக்கிறார். ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன தெரிஞ்சு பாத்தீங்கன்னா கழுத்துல கொடி இருந்தது. ஆனா பகவான சொல்றாரு, என் மாமனை நான் கொல்லக்கூடியதான், அதுக்காக தான் உனக்கு நான் காமிச்சேன்றார். இதுவாக இருக்கும் போது அதை மட்டும் காட்டுறாரு. கழுத்துல வந்து அந்த கொடி இருந்த காட்டுறாரு. ஆனா மத்த கீடத்தை காட்டல, எதுவுமே காட்டல. பகவான அது குழந்தையா தெரியல தாய்க்கு, யசோத தாய்க்கு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க சுதாரிச்சுக்கிறாங்க. அது ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. பாட்டியின் பெருங்குரல் கேட்ட ஒரு கோபி, என்ன பாட்டி நட்ட நடு நீதியில் பூச போடுற, அருகில் வந்தால் கோபி. பாட்டி பொண்ணு பிறந்திருக்குன்னு சொன்னேன், இது என்ன பையன் பிறந்திருக்கிறான், கண் தெரியலையா உனக்கு? கொடி சுத்தி பிறந்திருக்குன்னு சொன்னேன், ஒண்ணும் காணோம். உனக்கு கண் பார்வை மங்கிட்டு இருக்கு, இனிமே பிரசவம் பார்க்க உனக்கு கூப்பிடக்கூடாது என்று அங்கிருந்து விளக்கின் திரியை தாண்டிவிட்டு வெந்நீர் போடுறேன் என்று கூறி உள்ளே சென்றால் அந்த கோபி. பாவம் கிழவியிருக்கு தலை சுற்றியது ஒன்றுமே புரியலை. தன் விளையாட்டை தானே ரசித்து புன்னகித்து அந்த சிசு யசோதை குழந்தையை அணைத்து பாலூட்ட தன் நாடகத்தை துவக்கினான் பாலகனாக பகவானாகிய சிசு. அந்த கிழவிகிட்டதான் முதல்ல தன்னோட லீலையை காட்டுற பகவான். குழந்தைய பருவத்துல சின்ன சிசுவா இருக்கும் போது அந்த பாட்டுக்கிட்ட அந்த இது பண்ற. ஏன்னா ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு பணிவிடை பண்றதுக்கு கோச்சுகள் வருவாங்க. நான் பண்றேன்னு ஓடியாருவோம். ரொம்ப ரசனையா ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும் அது. அந்த அதிகாலை வேளையில் பரமன் வரவை உணர்ந்து மலர்கள் மலர்ந்து வாசல் எழுந்தின, ஆவினங்க தலைகாட்டி தடுப்பில் மணிகள் ஒழித்தன. கன்றுவாய் வைக்கும் முன்னரே அதன் பாடி பால் கறந்து பசுமாடு பால் கறந்து நந்தகோபாலன் பிள்ளை பிறந்த செய்தி அறிந்து அங்கு விரைந்தார். அது தானம் செய்து அலங்கரித்துக் கொண்டு அந்தணர்கள் அழைத்து, அதாவது ஸ்திதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம், அதாவது ஸ்ருதின்னு சொல்லிட்டு வாசகம் சொல்லிட்டு யாருக்காவது தெரியுமா? அதை பத்தி யாரும் தெரியுமா? ஸ்ருதி வாசகம் சொல்லுவாங்க. அது ஒரு பாராயணம். ஹரே கிருஷ்ணா. மந்திரங்களாமா பிரபுஜி? அது வந்து ஆமா, அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு இதுக்கும் ஒரு மந்திரம் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாராயணம் எது சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, குழந்தை பிறந்த வீட்டுல தன்னோட வீட்டுல யாரு ஆம்பளை குழந்தை பிறந்தாலும் சரி, பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, இந்த சுதி அதாவது கிறிஸ்தி வாசகம் சொல்லுவாங்க. சமஸ்கிருத கிறிஸ்தின்னு சொல்லும் போது அந்த பிறந்த குழந்தைக்கு நல்வழியில குழந்தை பிறந்ததுன்றது நம்ம அந்த வார்த்தை சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அந்த பிறவில ஒரு எப்படி சொல்றது, ஒரு பகவான் மாதிரியோ, ஒரு வியாசர் மாதிரியோ, ஒரு ராமானுஜர் மாதிரியோ, ஒரு மத்வாச்சாரி மாதிரியோ அந்த மாதிரி புகழ் வருமா இந்த குழந்தை. அந்த எந்த வீட்டுல எந்த குழந்தை உயர் பிறப்பா மாதிரி ஒரு உயர்ந்த பிறப்புல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கோலத்துல வரும் இந்த சிருஷ்டி வாசகம் படிக்கணுமா. ஆனா பகவான் அங்க வந்திருக்கும் போது அந்தனர்களை கூப்பிட்டு நந்தகோபால் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிருஷ்டி வாசகத்தை படிக்க வைக்கிறார். படிக்க வச்சு என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது அலங்கரிக்கப்பட்ட 26,000 பசுக்கள், சொர்ணங்கள், ரத்தனங்கள், வஸ்துக்கள் ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்டு பர்விதம் போல் குவியலாக இருந்த 7 எள்ளு குவியல்களை பிராமணருக்கு அளித்தார். அச்சமயம் அந்தணர்கள் அதாவது சிருஷ்டி மந்திரங்களை ஊதினார்கள். புராணங்கள் கூறும் சாதுர்கள், வம்சவெளி படிக்கும் மரகதர்கள், சங்கீதம் பாடுவர்கள் பாடி பேர் துடுக்கி
வந்தனங்களும் முழங்கின. கோகுலத்தில் வீடு வாசற்படி முப்புறம் முப்புறம் அதாவது பசுஞ்சாணி பிரித்து வண்ணம் கோலங்கள் அலங்கரித்து புதிய பாதகை நிஜங்களையும் தளிர் மாவினை தோழரங்களையும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தன. பசுக்களும் இருளுகளும் கன்றுகளும் மஞ்சள்களும் இன்னும் தூக்கி பூசப்பெற்று பூமாலை வஸ்துகளை அணிந்து புதுபலியுடன் விளங்கின. இதுல வந்து சங்கராச்சாரியர் ஆதி சங்கராச்சாரியர் ஒண்ணு ரொம்ப அழகா அதுல பாடியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஓடுவார் விரிவார் உகந்து அழிவார் நாடுவார் நம்பிரான் என்று குன்றான் என்பார் பாடுவார்க்கும் பலவற்றை கெட்டு நின்று ஆடுவாரும் ஆயுளுக்கு ஆயுள் பாடியே. இது யார் சொல்றா? ஆதி சங்கராச்சாரியர். அதே மாதிரி இதை வந்து பெரியாழ்வாரும் ரொம்ப அழகா வந்து பாராயணம் பண்றாரு. இதுவே வந்து கோப்பிட்டு காட்டுறாரு, அது வந்து இது பண்ணி காட்டுறாரு ரொம்ப அழகா வந்து. இது மாதிரி நிறைய லீலைகள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அந்த பாட்டி கிட்டதான் முதல் தன்னுடைய லீலையை ஆரம்பிக்கிறன்றத ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோகுலத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடம் பாருங்க. இதுலயே வந்து யசோதாய் ஆழ்ந்த உறக்கத்திற்காக அருகில் அரவிந்தன் தன் தாமரை கண்களால் தன்னிடம் இருப்பிடத்தை அளிக்கிறாள். 3 அடி கொண்டு மூவுலகம் அளந்தவனுக்கு முற்றம் தாழ்ந்தவரும் அளிப்பதும் ஒரு பொருட்டு. நந்தன் வீடு அழகாக இருக்கின்றது, அழகான மரத்தூண்கள் நடுவில் ஊஞ்சல் ஆவினங்கள் அம்மா என்று குரல் கேட்கிறது. பாலுக்கு பஞ்சம் இல்லை. யசோதாயிடம் தாயன்மை முழுவதையும் அனுபவிக்க வேண்டும். அது என்ன புது கதை? மானியனாக முன்பு பிறக்கவில்லையே, வாமனாக ராவணாக பிறந்தேன் என பயன். அத்திருவனாக தந்தை அந்திரி மகிழ்ச்சி நேமங்களை மாறாமல் வளர்க்கிற மகாபாலியிடம் 3 அடி நிலம் கேட்டு முடிந்தது. அந்த அவதாரம் ராமன் தேர்தலை நண்பனாக பிறந்து அன்னையிடம் ராஜகுல வழக்கத்தை கற்று குருகுலம் சென்று பயின்று தர்மம் தவறாமல் வாழ்ந்த அவதாரம் அது குழந்தையாய் வந்து புகழம் அளந்தேன் வாமனனாக குறும்பே அறியாமல் இரவு குழந்த திலகமாக இருந்தேன் ராமனாக குற்றம் குறும்பம் புரிந்து கோகுலத்தில் இருப்பதும் கோபலனான. இந்த ராமபிரானை பத்தி இந்த இடத்துல வந்து விளக்குறாங்க. ஏன்னா ராமபிரான் பாத்தீங்கன்னா அந்த வெண்ணையை பத்தி நம்ம இவருக்கு ஆஞ்சநேய பகவானுக்கு பாத்தீங்கன்னா வாயில வெண்ணெய் வைப்பாங்க, பாத்திருக்கீங்களா? சில இதுல உடம்பு ஃபுல்லா வெண்ணெய் வைப்பாங்க. அது ஏன் காரணம் தெரியுங்களா? ஏன் ஆஞ்சநேயருக்கு அதாவது ராமபிரான் வந்து முன்னாடி அவதாரம் கொடுத்தார். இவரு துவாதகத்துல பகவான் கிருஷ்ணர் அவதாரம் கொடுத்தார். வெண்ணைய வந்து இங்கதான் சிறப்பு இருக்கு. ஆனா ஏன் அனுமானுக்கு வாயில வெண்ணெய் வைப்பாங்க பாத்துக்கீங்களா? வாயில வச்சிருப்பாங்க, உடம்பு ஃபுல்லா வெண்ணெய் வைப்பாங்க. யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு. அது என்ன வைக்கிறாங்க தெரியுங்களா? நீங்க என்ன பாத்தீங்கன்னா ராமபிரான் வந்து அங்க ராவணனை போய் அங்க வதம் பண்ண போயிருக்கும்போது போர் பண்ணும் போது பாத்தீங்கன்னா இவரு மேல நிறைய அம்புகள் படும், நிறைய காயங்கள் படுது. யாரு மேல? ஆஞ்சநேயர் மேல. உடம்பு ஃபுல்லா காயம் பட்டுரும். அந்த காயத்துக்கு பகவான் என்ன பண்ணுவார்? ராமபிரான் என்ன பண்றாருன்னா ஃபுல்லா வெண்ணெய் வச்சுதான் அவர் வந்து கொடுப்பார். அந்த வெண்ணெயில வந்து அவ்வளோ வந்து பிரசித்தி பண்றது இருக்கு. அந்த வெண்ணெய் வச்ச உடனே அந்த காயங்கள்லாம் மறைஞ்சிடும். யாருக்கு? ஆஞ்சநேயர். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம் வந்து. நானாக குற்றம் குறும்பும் செய்யும் குழந்தை தாயின் கதகதத்தில் அதாவது தந்தையின் அரவணைப்பில் அத்தரணியில் வலம் வந்து வளர வேண்டும். என்னை பகவான் என்று அறிந்து கொள்ளாமல் சதா காலமும் என்னை சீராட்டும் தாயை தேடி யசோதை கண்டேன். முடிவில் குழந்தை பாக்கியம் மற்ற அவளுக்கு என்னை வீட்டேன். இனி இந்த ஆயர்பாடி சுதந்திரமாக சுற்றும் இதயகுல சிவனாக விளையாடி அவர்களை விளையாட்டு காட்சி கள்ளம் கபடம் இல்லாமல் இந்த கோபிகளை வலம் வர போகிறேன் பகவான் தன் சங்கல்பத்தை தன் பிறப்பை தானே ரசித்தார். இந்த புக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த புக்கை வாங்கி படிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குதுல. இதுல வந்து நம்மளுடைய யசோதாயோடைய ஃபுல்லா வந்து அவங்க எப்படிலாம் இதுல அவங்க வந்து பகவான் கிட்ட எந்த அரவணைப்புல அவங்க இருந்தாங்க, என்ன மாதிரி அவங்க சீராட்டி வளர்த்தாங்க அப்படின்றது ரொம்ப அழகா கற்பனை. அவங்க படிக்க நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த பகவானுடைய குழந்தை பருவத்துல நடந்த விஷயங்கள். ஒண்ணு இல்ல, மண்ணு வந்து பகவான் தின்னுறாரு இல்லைங்களா? மண்ணை தின்ன உடனே யசோதா என்ன பண்றாங்க? ஓடியாந்து கோபியவன் சொல்றான், கிருஷ்ணா வந்து மண்ணை தின்னுட்டான். நாங்க வந்து சொல்ல போறாங்க. என்ன சொல்றான் பாத்தீங்களா? கண்ணன் மண்ணை தின்றான், கிருஷ்ணன் மண்ணை தின்றான், அவன் மண்ணை தின்றான் அப்படின்னு 3 முறை வந்து கோபர் கத்துறான்.
உடனே வந்து யசோதாயும் நந்தரும் ஓடிடுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல பாருங்க, என குழந்தைகள் குரல் கொடுக்க யசோதா நந்தகோபாலன் விரைந்து வெளியே வந்தனர். தாயின் முகத்தை முதல் முறையாக சிறுகோபம் கண்டார் பகவான். அவன் கோபம் வரதை கண்டார் பகவான். அன்று தன் விளையாட்டு பொம்மை இவள் என தான் மகிழ்ந்தார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இந்த விளக்கத்துல சில பிரபுபாதா கொடுத்தார் இல்லையா, கிருஷ்ணர் பொம்மை வச்சு விளையாடணும், தேவர்கள் பொம்மை வச்சு விளையாடணும்னு சொன்னாரு இல்லையா, இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. இன்னைக்கு வந்து விளையாட்டுக்கு வந்து இன்னைக்கூட லீலை வந்து யசோதாய் தானா, யசோதாயும் நந்தர் தான். என்ன சொல்றாரு பாருங்க, இன்று தன் விளையாட்டில் பொம்மை இவள் தான் என்று மகிழ்ந்தார். கையில் சிறு குச்சியுடன் வந்தால் மாடு கன்று மேய்த்த ஞாபகமா, தன் கயிற்றினை கன்றினை மேய்க்க வந்தால் நந்தகோபால் வியப்புடன் யசோதை பார்த்தான். ஒரு பசுமாட்டு குச்சி எப்படி நம்ம குச்சி வச்சு அடிக்க போவோமோ அது மாதிரி பகவான ஒரு குச்சி வச்சுன்னு அடிக்க வராங்க மண்ணு தின்ற சொல்லி. ஆனா இவரோட கண்கள் என்ன தெரிஞ்சு பாருன்னா வேற மாதிரி தெரியுது பகவானோட கண்கள். மண்ணை தின்னாயா கண்ணா என்னும் என்னென்ன முழுங்கினாய் சொல்லு, நீ வாயை திற. அவன் வாயை திறந்தால் தினமும் வெண்ணெய் மட்டுமே ஊட்டும் யசோதா இன்று கையில் திறம்படும் என்றால் குட்டி கிருஷ்ணன் மெல்ல வாயை திறந்தான். அதிர்ச்சியில் உறைந்த கிருஷ்ணர் யசோதாயின் நந்தகோபாலன். அது என்ன சொல்லணும்னா, அந்த சராசரங்களும் அடங்கியிருந்த ஆனந்திடம் தான் கண்டனர், அனைத்தையும் தன்னை கண்டனர். அங்கே அதிர்ஷ்டமும் பரம்பொருளும் திருஷ்டியை கண்டது இந்தனும் உகந்தனின் நந்தகோபாலன். உணர்ந்தான் தன் சிசுயனை எவரென உணர்ந்தானோ கரங்களில் திருசின் மேல் உபசத்தின் குளம் உலர் காப்பனை. அதாவது பாத்தீங்கன்னா, பகவான் யசோதையை காண அவளும் தன் கரங்களை குவித்திடும் நேரம் மாய தோற்றுவித்தார். தன் தாய்க்கு மறைத்தான். அதாவது மகத் தனவனை தன் தாய் யசோதை இடுப்பில் தூக்கி கொண்டார். திரு கண்ணனை நந்தகோபாலன் அவள் மாற்றத்தினை காணும் புரியாமல் திகைத்தான். இவளும் நம்முடன் தானே சேர்ந்து தரிசித்தாள். இப்பொருளை என நினைத்து பொதுவாக யசோதையிடம், யசோதா அவன் பவளவாயில் ஒரு யசோதையும் ஒரு நந்தவனையும் நான் பார்க்கவில்லை என்றால் யசோதை சிரித்தாள். நந்தர் சொல்றாரு, நானு பகவான் அது கிருஷ்ணர் வாய்ப்புள்ள வந்து ஒரு யசோதையும் ஒரு நந்தர் தானே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தர் வந்து சொல்றாரு. ஆனா யசோதை சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு என்ன சொல்றாங்க, மண் தின்னவன் வாயில் மண் தான் இருக்கும். ஒரு யசோதை ஒரு நந்தகோபாலன், நான் பார்ப்பது 2 யசோதை 2 நந்தகோபாலன் அப்படின்னு யசோதாய் சொல்றாரு. அது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு நந்தகோபால் கேட்கிறார். நந்தகோபாலன் ஒன்றுமே புரியல. அதிர்ச்சியில் உறங்கினார். என்ன நினைத்து 2 யசோதையா என வினவினான். யசோதை கண்களை அணைத்துக் கொண்டு வந்து, கண்ணா இங்கே பார் என்று சொல்ல அவன் தன் இங்கே விழிகளை விரித்தான். இவ்விரு விழிகளையும் 2 யசோதை 2 நந்தன் வீண், அதாவது வீண், யமுனை, பலராமன், ஆயர்பாடி சிறுவர்கள் அனைவரும் தெரிந்த நந்தகோபாலன் தலை சுற்றியது. தான் பார்ப்பது பிரம்மையா. ஆல்ரெடி பகவானோட வாய்ப்புள்ள மண்ணை பார்க்கும்போது உலகத்தை பார்க்கறாங்க, உலகத்துக்குள்ள பூமியை பார்க்கறாங்க, பூமிக்குள்ள இந்த ஆயர்கொலையை பார்க்கறாங்க, அதுக்குள்ள சிறுவரை பார்க்கறாங்க, அதுக்குள்ள இப்பயே ஒன்னொன்னா பார்த்துக்கிட்டே வராங்க. ஆனா நந்தர் 2 பேரும் பாக்குறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அது ஒன்னொன்னா தெரியுது. ஆனா யசோதாய் சொல்றாங்க 2 பார்த்தேன், 2 யசோதா பார்த்தேன், 2 நந்தரை பார்த்தேன் அப்படின்றாங்க. அப்போ அவர் புரியாம நந்தர் அப்படியே மயங்கத்துல கேட்கிறார், எப்படி பார்த்தேன்னு. அப்ப பகவானுடைய கண் விதிகளை இருக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் உலோகம் தெரியும், அதுக்குள்ளேயும் தெரியுது. 2 கண்களையும் 2 லோகங்கள் தெரியுது அப்படின்றார். அவர் நந்தருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே போய் தகைச்சு பெறார். இது மாதிரி பகவானுடைய லீலைகள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கு. அதுதான் வந்து உத்தவர் சொல்றார், இது மாதிரி எவ்வளோ லீலைகள் பகவான் பண்ணியிருக்கிறார், அற்புதமான. இதெல்லாம் வந்து இளைய பருவத்துல செஞ்சது. ஒரு வாட்டி கேட்கிறாரு பகவான் கிட்ட, கட்டி அணைச்சி தூங்கிட்டு இருக்காங்க யசோதா. திடீர்னு பார்த்தா பகவானை காணும். ஏன்னா இங்கதான் படுத்துருந்தான் கிருஷ்ணன் காணுமே சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா ஒரு அந்த உறவு மேல, எப்பவுமே உறவு தான் கட்டி போடுவாங்க பகவானை. அதை கட்டி போடும்போது அந்த உறவு மேல உட்காந்து புல்லாங்க வச்சு ஊதிக்கிறார். புல்லாங்க ஊற்றும் போது கேட்கிறாரு, தானே கேட்கிறாங்க, அப்படியே மயங்கி கேட்கிறாங்க, இந்த இட்லி ரொம்ப அழகா இருக்கு, யாருக்கா கட்டிட்ட அப்படின்னு. அவனுக்கு வயசு எப்போ, பகவான் கிருஷ்ணருக்கு 4 வயசு ஆகும். 4 வயசுல எப்படி கட்டிட்டு யார்கிட்ட கட்டிட்டுன்னு கேட்கறாங்க. எங்கிட்டதான் கட்டிட்டோம். நான் அந்த இசையை பற்றி ஒண்ணுமே தெரியாதடா, இது ஊதுகோலை பற்றி ஒண்ணுமே தெரியாதடா அப்படின்றாங்க. அம்மா நான் டெய்லி நீ பண்றதை நான் பார்த்துதான் இருக்கேன். அது நீ எங்க பார்த்தேன், நான் எங்க படிக்க, நான் எங்க அதை பத்தி தெரிய தெரியுங்க. அடுப்பங்கரையில டெய்லி ஊதுவ தெரியுமா, அந்த ஊதும் போது வர அந்த
அந்த வர அந்த அந்த இசை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இனிமையான, அது உங்ககிட்ட தான் நான் கத்துக்கிட்டேன். அது அப்பதான் அவங்க தகுதி பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி ஒரு அற்புதங்கள் நிறைய பண்ணிருக்காரு பகவான் இந்த புக்குல வந்து. அவ்வளவு விஷயங்கள். ஆனா விதவரால சொல்ல முடியுமா? இது இவரால் சொல்ல முடியுமா உத்தவரால? ஏன்னா உத்தவர் அது எல்லாமே ரசிச்சுட்டார் கூடவே இருந்து பகவானுடைய லீலைகள், இது மாதிரி ஏகப்பட்ட லீலைகள் பகவானுடைய லீலைகள் இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும். அவருடைய உத்தவரை பத்தி பார்த்து சொல்ல போனா அர்ஜுனனு கூட அந்த மாதிரி தெரியாது. நண்பனாக இருக்கிறார், உறவினராக இருக்கிறார். ஆனா பகவானுடைய ஆழ் மனசுல யாருமே புரிஞ்சுக்க முடியாது. பிரம்மாவிலே புரிஞ்சுக்க முடியாது, ஐயன் சிவபெருமானிலே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா உத்தவரால புரிஞ்சுக்க முடியாது. எப்படி வந்து இவனுக்கு நம்ம மகாபாரத்துல நம்ம பகவத்கீதையில சஞ்சயனுக்கு எப்படி வந்து கொடுத்தாங்களோ, கீதையில எப்படி சொன்னாங்களோ, அதாவது நம்முடைய வியாசர் எப்படி அங்க நடக்கிற விஷயங்கள் அவங்க மனதுக்குள்ள என்ன நீங்க சிந்திக்கிறாங்களோ, என்ன நடக்க போய் நினைக்கிறாங்களோ, அதெல்லாம் வந்து உனக்கு அந்த சக்தியை வந்து இவனு கொடுக்குறாங்க, சஞ்சயன் கொடுக்கிறார், விதுரர் வியாசர் கொடுக்கிறார். அது போல அற்புதங்கள் உத்தவர் கொடுத்திருக்கிறார். உத்தவர் பகவானுடைய ஆழ் மனசில் என்ன சிந்திக்க போறார், என்ன பண்ண போறான்றத யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் உத்தவரால் கணிக்க. அது உத்தவ கீதையிலே பகவான் வந்து அந்த ஸ்லோகம் மூலியமா சொல்றார். ரொம்ப அற்புதமா இருக்கும். அது இந்த இடத்துல கேட்ட உடனே சுகதேவன் கேட்ட உடனே அதை அப்படிங்கிறார். ஆனா பரிசுத்த மகாராஜா இந்த இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே கண்கள் வந்து இந்த அத்தியாயம் ரொம்ப அழகா இருக்கும். படிப்போம். இன்னைக்கு 2 ஸ்லோகத்தோட நிற்பிப்போம். நாளை அடுத்த வாரம் 3வது ஸ்லோகத்தில் ஆரம்பிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய திருபத்தி பாவனி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ராம ராம. டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதா.